தும்மிக்கிட்டே இருக்கிறனால ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ராப்ளம் வரும். அதாவது உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து அடுக்கு தும்மல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அலர்ஜிக் ரியாக்ஷன் இருக்குது. தென் வந்து அதே மாதிரி உங்களுக்கு ஹைப்பர் ரியாக்ஷனால கண்டிப்பாக உங்களுக்கு அடுக்கு தும்மல் இருந்துக்கிட்டே இருக்கும். இது நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சைனசைட்டிஸ், அதே மாதிரி வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக தும்மல் இருந்தது அப்படின்னா இயர் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஹெர்னியா பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ப்ராங்கியல் ஆஸ்துமா, சைனசைட்டிஸ், தலைவலி, தலைக்கு குளிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஹெட்ஏக்கு, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் இருக்குது. தயவு பண்ணி உங்களுக்கு கண்டினியூஸாக தும்மல் இருக்குன்னா ஃபர்ஸ்டே ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.